இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? അതാണ് വാട്ടർഫോൾസ് കേണത്തുനിന്നായിട്ട് വന്നിട്ടുള്ളത് ഉണ്ടോ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கேரளாவில் இருக்க மலம்புழா டேம் வந்து ட்ராவல் பண்ணலாம் தான் பிளான் பண்ணோம். பட் அந்த டேம் பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஸ்பாட் இருக்கான்னு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பாட் வந்து வந்தது, தோனி வாட்டர் ஃபால்ஸ்னு. சரி, நம்ம தலை தோனியோட பேர்லேயே இருக்கே, அப்படி என்ன தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் தான் வந்து அந்த ரோட்டில் தான் வந்து பார்க் பண்ணணும். அவங்க வந்து உள்ளே வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து அலோவ் பண்ணல. அவங்க எம்ப்ளாயிஸோட வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பைக்ஸ் மட்டும் அலோவ் பண்ணாங்க. கார்ஸ்லாம் வந்து வெளியில் தான் வந்து பார்க் பண்ணிட்டு போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து எல்லா டைம்லையும் நம்ம போயிட முடியாது. இது வந்து டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் தெரியாமல் நாங்களே வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் பெர்மிஷன்லாம் கேட்டுட்டு இருந்தோம். 2 ஷிஃப்ட் பேசிஸில் தான் அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 11 o'clock ஒரு பேட்சும், அப்புறம் வந்து 1:30 ஒரு பேட்சும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. பர் ஹெட் வந்து 120 சார்ஜ் பண்ணுறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஒரு ட்ரெக்கிங் தான் போக போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தோனி வாட்டர் ஃபால்ஸ் இங்கே தான் போக போகிறோம். இது வந்து ஒரு 4 kilometer கம்ப்ளீட்டாக ஒரு ஹில்லில் வந்து ஒரு ட்ரெக்கிங் மாதிரி. ரூட் வந்து நீங்களே பாருங்கள், ஓரளவுக்கு ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஆஃப்டர் 4 kilometers டெஸ்டினேஷனில் வந்து தோனி ஃபால்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதை நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்திருக்கேன், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும். ஸோ லெட்ஸ் see. ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரிமோட் ஏரியா மாதிரி இருக்கும். யாரும் மோஸ்ட்லி போகல. பட் எனக்கு வந்து அங்கே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. அப்படின்றதுனால சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் போனது எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குன்றது நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே ஒரு சின்ன ஒரு வாட்ரு ஃப்ளோ இருக்குது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதை பார்க்குறதுக்கு நின்று பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு உடன் பிரிட்ஜ் இருந்தது. ஒரு சின்ன உடன் பிரிட்ஜ் தான், பட்டு ஓரளவுக்கு நம்ம நின்று பார்க்குற அளவுக்கு நல்லா இருந்து. கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதுனால இவங்க வந்து அங்கே போகக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி கயிறு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. பட் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சும்மா போய் அந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போனோம். ஏன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த வியூலாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நோட்டிசபிளாக இருக்காது, அங்கே எதுவும் போர்டு எதுவுமே வைக்கல. ஸோ நீங்களாகவே தான் வந்து அந்த சத்தத்தை கேட்டு பார்க்கணும். அண்ட் அங்கேருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு ஜஸ்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து ஒரு 4 kilometers நடக்கணுங்க. அங்கங்கே இந்த மாதிரி ஒரு உடன் சேர் வந்து போட்டிருக்காங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அண்ட் அவங்க வந்து அலோவ் பண்ணும்போதே வந்து சொல்லிடுவாங்க இவ்வளோ இதுன்னு. இவர் வந்து எங்களோட கைடு. இவர்கிட்ட நான் எப்போ கேட்டாலும் இவர் சொல்கிறது வந்து இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? 3 kilometers. ஓகே. அது வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் ஒன்று காமெடி சீன் மாதிரியே இருக்கும். எப்போ கேட்டாலும் இவர் தான் சொன்னார் கடைசி வரைக்கும். இவர் மட்டும் இல்லை, அவங்களுக்கு போகும்போது தெரியும். இது இந்த மாதிரி சின்ன சின்ன வாட்டர் இதுவும் இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து நல்லா சில்டு வாட்டராக வரும், அதையும் பார்க்கலாம். அண்ட் கைடு மட்டும் இல்லாமல் இங்கே வரவங்களும் சரி, ரிட்டன் வரவங்களும் எப்போ கேட்டாலும் 2 kilometers தான் சொன்னாங்க. நீங்கள் 1 kilometer கிராஸ் பண்ணி வந்தாலும் 2 kilometers தான் சொல்லுவாங்க. 4 kilometer கிட்ட போனாலும் அதான் சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரியல. அண்ட் அகைன் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வாட்டர் இது பார்க்க முடிஞ்சுது. அந்த சில்னஸ் இருந்தது அந்த வாட்டரில். ஸோ இப்போ ஒருத்தர் இவரை நான் கேட்கக்கூடல, அவராகவே சொல்லிட்டு போனார். அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இந்த மாதிரி ஸ்லோப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சேஃபாக போங்க. அண்டு இவங்க வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் இது நல்லாவே தெரியும். இந்த டவுன் சைட்லேருந்து ஒருத்தர் வராரு இல்லையா, இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேர்ன் ஆகுது ஹேர்பின் பெண்டு மாதிரி. இது அப்படியே போயிட்டு மறுபடியும் மேலே வந்து ரொம்பவே ஸ்ட்ரெச்சாக மேலே போகுது. ஆக்சுவலாக இது ஒரு இசட் ஷேப்பில் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம என்ட்ரு ஆகும்போதே அவங்க வந்து அந்த டிக்கெட் போடும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ரொம்ப கொஞ்சம் ஓல்டு பீப்புள்ஸாக இருந்தால் அவங்க வந்து வர வேண்டாம் அப்படின்னே சொல்லிடுறாங்க, அங்கேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாங்க. அண்ட் கிட்ஸை வந்து நம்மளே வந்து டேக் ஓவர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கும். 4 kilometersன்றது மேட்டர் இல்லை. நீங்கள் வந்து லேண்டில் வந்து 4 kilometers நடந்துடலாம். பட் இது வந்து ஃபுல்லாகவே ஸ்லோப்பு. அண்ட் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போன அப்புறம், அதாவது ஒரு 75% போன அப்புறம் இந்த ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்குதுங்க. இது வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இந்த ஒரு இடம் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸாகவே இருக்கும். மற்ற இடம் எல்லாமே வந்து ஒரு காடு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஒரு நிலச்சரிவுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அண்ட் சில பேர் வந்து இங்கே வந்து ஒரு எலிஃபெண்ட் வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கு, இது வந்து உடச்சிட்டு போயிருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா அந்த ஃபுட் மார்க்லாம் பார்க்கும்போது அப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். அதனால தான் அவங்க கூடவே வந்து ஒரு சேஃப்டிக்கு வந்து ஒரு கார்டை அனுப்புகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி கார்டு வந்து ரொம்ப
சீக்கிரமாகவே வந்து அங்கே வந்து உட்காந்துட்டாரு. அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டார். அந்த 2 கிலோமீட்டர்ஸ் சொன்னார் இல்லையா, அவர் தான் அது. அண்ட் இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹட்டு வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி மூங்கில் அண்ட் கட்டையில் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உள்ளே எதுவுமே இல்லை, வெறும் அந்த ஹட்டு மட்டும்தான் இருந்தது. மேபி இங்கே இருக்க செக்யூரிட்டிக்கு வந்து ஒரு காட் பிளேஸ் மாதிரி இருக்கும் போல இருக்குது. அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அதனால் இதை காமிச்சேன். அண்டு இங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க கைஸ். நான் கூட சரி இந்த பிளேஸை பற்றி ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சா அது ஒரு வார்னிங் சைன் மாதிரி இருந்தது. ஏற்கனவே வந்து ஒரு 6 பேர் இங்கே செத்துருக்காங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. பட் இந்த போர்டு வந்து வச்சு ரொம்ப நாள் ஆகிறதுனால அது சிட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நாங்கள் போகிறதுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி ஒரு டெத் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. ஒரு 7 டெத்து வந்து இங்கே நடந்திருக்கு அப்படின்ட்டு இவங்க வந்து ஃபுல்லாகவே பேரிகார்ட்ஸ்லாம் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்லாம் இதுக்கு முன்னாடி அங்கே போய் தண்ணியிலே வந்து நம்ம போய் பார்க்குற அளவுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க போல இருக்குது, அந்த பக்கம் ஒரு வழி வச்சு. பட் இப்போ வந்து அலோவ் பண்ணலை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே அந்த கிரில் போட்டு பேரிகார்ட்ஸ்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து ஒரு பையன் வந்து ரீசெண்டாக இன்ஸ்டா ரீல் ஏதோ எடுக்கும்போது கீழே விழுந்து இறந்துட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் அது ஃபுல்லாகவே வந்து ராக்ஸ் தான், ரொம்ப ஸ்லிப்பரி ராக்ஸு. தண்ணி வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இன்னும் சீசன் டைமில் வந்து இது வந்து வாட்டர் லெவல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மீன் வந்து நிறைய அப்படியே ராக்கை பிடிச்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து ஆப்போசிட் சைடில் ட்ராவல் பண்ணுறதுக்காக ராக்கை பிடிச்சிட்டே இருக்குது. கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாகும் போது டக்குன்னு ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த இடம் வரைக்கும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அண்டு இதோட அந்த மேலே போகிறதுக்கான வழியை மட்டும் நான் காமிக்கிறேன். ஏன்னா இவங்க இந்த மாதிரி ஒரு நிறைய டெத்லாம் நடந்ததுனால அவங்க அலோவ் பண்ணவே இல்லை. அந்த கார்டு வந்து எவ்வளோ பெர்மிஷன் கேட்டாலும் அலோவ் பண்ணலை அவர் ஆக்சுவலாக. ஸோ நான் இந்த பேரிகார்ட்ஸ் போட்ட இடம் வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு அங்கே போனேன். இங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த உடன் சேர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடம் ரொம்ப ஸ்லோப்பாக இருந்தது, ஆனால் நல்லாவே தெரிஞ்சுது. அந்த ஹைட் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. அதனால தான் அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து அவ்வளோ ஸ்பீடாகவும் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டோட நம்ம வந்து போகக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நம்ம அந்த வாட்டர் கொட்டுற இடம் வரைக்கும் போய் பார்க்கலாம். ഇത് ആരും ഏരിയ വരാത്ത ഒരു കംപ്ലൈൻറ്റ് കൊടുത്ത ഏരിയയാണ്. പഴയ കാലങ്ങളിൽ ബ്രിട്ടീഷുകാരുള്ള കാലങ്ങളിൽ അന്ന് മരുഭൂമി പോലെ കിടന്നതാണ്. അങ്ങനത്തുള്ള സ്ഥലത്തിലാണ് ഈ ഫോറസ്റ്റ് എഴുതി കൊടുത്തതാണ്. ഇതൊരു അവകാശമുണ്ട് ഇതിന്. അതാണ് വാട്ടർ ഫോൾസ് ചേണത്ത് നായർ പറഞ്ഞിട്ടുള്ളത്. എന്താ ചേണത്ത് നായർ പറഞ്ഞിട്ടൊരു ബോർഡുണ്ട്, അയാളുടെയാണ് സ്ഥലം. ധോണി പറഞ്ഞാൽ ഇത് ഒരു ഇടുങ്ങിയ ഏരിയ. അപ്പോൾ നമ്മുടെ മലമ്പുഴ ഏരിയയിൽ തോണി പറഞ്ഞ സാധനം ഇറക്കി വഞ്ചി. അപ്പൊ ആ റിട്ടേൺ പേരിനെ റിട്ടേൺ ഇതിലേക്ക് ഇട്ടു. അപ്പൊ അതൊക്കെ 2000 കൊല്ല പഴക്കമുള്ളതാണ്. അല്ലാതെ ഇല്ല, 2000 കൊല്ല പഴക്കമുള്ളതാണ് ഈ ധോണി. ധോണി അല്ലാതെ ഇവിടെ പറച്ചല് വേറെ അല്ല. എന്താ അറിയോ, മേലേപ്പാടെന്നാണ് പറയുന്നത്. കൃഷിഭൂമി കഴിയുമ്പോൾ പൊക്കമുള്ള ഹൈറ്റുള്ളവരിൽ മേലേപ്പാടെന്ന് പറയില്ല. കൃഷിയുള്ള വെറുതെ ഹൈറ്റുള്ളവർ പാടം കൃഷി പറയും. തിട്ട് കഴിയുമ്പോൾ ഹൈറ്റുള്ളതിന് മേലേപ്പാടെന്നൊക്കെ പറയില്ല. എന്ന പോലെയാണ് ഈ ഏരിയ. അതിനെ കൊണ്ട് ധോണിന്നാക്കി. അല്ലാതെ ഈ ക്രിക്കറ്റ് പന്ത് കളിക്കാരനൊന്നും അതൊന്നും അല്ല. தேங்க்யூ சார். கைடு வந்து இவ்வளோ நேரம் உருன்னு இருந்தாலும் நம்ம கேட்டோன்னே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆனால் அவர் சொல்கிறதுல வந்து கொஞ்சம் எனக்கு வந்து உண்மை இருக்க மாதிரி தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், எனக்கும் மலையாளம் தெரியாது. இங்கே வந்து இந்த மலம்புழாலேருந்து இவ்வளோ தூரத்தில் வந்து தோனிலே வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. தோனி மீன்ஸ் அந்த படகுலேயே ட்ராவல் பண்ணிட்டு வருவாங்க. அதனால தான் இது வந்து இப்படி இருக்குது, இந்த பேர் வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இவ்வளோ தூரத்தில் அதுவும் இந்த ஸ்லோப்பில் வந்து ட்ராவல்லாம் பண்ண முடியாது. பட் அதுக்கு தான் வந்து நான் விக்கிபீடியா பார்த்தேன். விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அது என்னென்னா, இவர் சொன்ன மாதிரி கரெக்டு தான். இந்த பிளேஸ்லேருந்து 15 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. பட் இந்த ஹில் வந்து ஒரே ஒரு ஹில் மட்டும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த போட் ஷேப்பில் இருக்கும். போட்னா மலையாளத்தில் வந்து தோனின்னு பேர். அதனால் இந்த இடத்துக்கு பேர் தோனி வாட்டர் ஃபால்ஸ்னு வச்சுருக்காங்க. அண்ட் இது ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஸ்பாட். இது நிறைய ட்ரெக்கிங்க்கு வந்துட்டு போகிறாங்க மக்கள்லாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு 3/4 தூரம் கிடக்கணும். ஆனால் நான் வந்துட்டு போனதுக்கான ஸ்டெப்ஸ் கவுண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 11,500 ஸ்டெப்ஸ் கவுண்ட் வந்திருக்கு. இன்னும் நான் போனோன்னா இன்னும் அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகிடும். பட் நல்ல ஸ்பாட் ஆக்சுவலாக. நீங்கள் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். அண்டு மேக்ஸிமம் ரூட் வந்து இப்படி தாங்க இருக்கும். அந்த ரோடு மாதிரிலாம் இருக்காது. ஃபுல்லாகவே ஒரு காட்டில் ட்ராவல் பண்ணுற அந்த ஃபீல் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன கூழாங்கல் மாதிரி, கல் மாதிரி, மண் மாதிரி இப்படி தான் இருக்கும். நான் வந்து ஒரு ஆர்வத்தில் கொஞ்சம் தூரம் வந்துட்டேன் வீடியோ எடுக்கலான்ட்டு. இந்த இடம் வந்து ரொம்ப ரிமோட்டாக இருந்தது. என் பின்னாடியும் யாரும் வரல, முன்னாடி யாரும் போகல. நானும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியும் பார்த்தேன். ரொம்ப ஸ்கேரியாக இருந்தது ஆக்சுவலாக. அந்த சவுண்ட்ஸு அதெல்லாம் ரொம்ப ஸ்கேரியாக இருந்தது. எந்த டைமில் எந்த அனிமல்ஸ் வரும்ன்றதும் தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது.
நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரும் வரல. அண்ட் அகைன் நான் வந்து வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 90% வந்து இந்த ரூட் வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரி மண் கல் அப்படி தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்னென்னா அந்த ஹேர்பின் பெண்டு மாதிரி இருக்குது இல்லையா, அந்த பாயிண்ட் மட்டும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கான்க்ரீட் மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து நிலச்சரிவு ஆகாமல் இருக்கணும், மண் அரிப்பு ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்பிட்வீன் கேப் மட்டும், அந்த எட்ஜ் கேப் மட்டும் வந்து ஒரு சின்ன கேப் வச்சுருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து போகிறதுக்காக. அப்படி இல்லைனாலும் இது வந்து பிரேக் ஆகிடும் அதனால். அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்க்ரீட் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த டேர்னிங் மட்டும் அந்த கான்க்ரீட் இருக்குது. அண்ட் அகைன் வந்து நார்மல் ரூட்டில் வந்து பழையபடி அந்த மண் கல் அந்த ரூட் தான் இருக்குது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான பிளேஸ் கைஸ். கண்டிப்பாக இந்த இடம் வந்துட்டு போங்க. மலம்புழா பக்கத்தில் இருக்குது. ஹலோ கைஸ், பார்த்தீங்களா ஃபாரஸ்ட் சவுண்டு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் அந்த ஒரு இன்செக்ட் சவுண்டு, அந்த ஃபாரஸ்ட் சவுண்ட் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸுங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கண்டிப்பாக வந்து ட்ரெக்கிங் பண்ணிவிட்டு போங்க. ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தான் வாக்கபிள். ஆனால் அந்த வாக் வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு லைக் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஃபியூச்சரில் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சதீஷ் ஃபோட்டோகிராஃபி யூடியூப் சேனல். பாய்.